श्रीकरि शुभकरि श्री पद्मावती श्री चक्रवासिनी श्री पद्मावती श्रीनिवास प्रिय श्री पद्मावती श्री शुभलक्ष्मी श्री पद्मावती जय जय लक्ष्मी श्री पद्मावती जय विजय लक्ष्मी श्री पद्मावती जय वरलक्ष्मी श्री पद्मावती जय महालक्ष्मी श्री पद्मावती अमरवन्दिता श्री पद्मावती अमित शुभप्रद श्री पद्मावती आनन्दकारिणी श्री पद्मावती आश्रितवत्सल श्री पद्मावती जय जय लक्ष्मी श्री पद्मावती जय विजय लक्ष्मी श्री पद्मावती जय वरलक्ष्मी श्री पद्मावती जय महालक्ष्मी श्री पद्मावती महालक्ष्म्यै नमो नमः। நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீட்டே சுரபூஜிதே சங்கசக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே என்று இதோ நாம் ஸ்ரீ பத்மாவதி தாயாரினுடைய பிரம்மோற்சவம் சென்னை டி நகரிலிருந்து நேரடி ஒளிபரப்பில் கம்பீரமாக அந்த சிம்மத்தின் மேல் சிம்ம வாகனத்தின் மேல் கம்பீரமாக வீற்றிருக்கும் அந்த சிம்ம வாகினியாகிய அந்த பத்மாவதி தாயாரை இரு கரம் கூப்பி சேவிப்போம் யோக லக்ஷ்மியாக. பராக்கிரமம் நிதர்சனம் யார்? சிம்மம். அப்படி அந்த சிம்மம் மேல் வீற்றிருந்து பக்தர்களை அருள் பாலித்து கொண்டிருக்கும் பத்மாவதி தாயார் நமக்கு வரம் அருளும்போது கருணாமூர்த்தி, துஷ்டரை சம்ஹாரம் செய்யும் போது மகா காளி. அப்படி சிம்மம் என்றாலே காட்டிற்கே ராஜா அல்லவா? அந்த வாகனத்தில் சாக்ஷாத் தாயாரை செவித்து கொண்டுள்ளோம் யோக நரசிம்மராக, சாந்தி ஸ்வரூபிணியாக அந்த பத்மாவதி தாயாரை இதோ சேவிப்போம் பக்தர்களே. மகாலட்சுமி தேவி வாகனம் ஆந்தை. ஆனால் அப்படி லக்ஷ்மி தேவி வைபவத்தை நாம் என்னவென்று சொல்லுவோம்? அந்த தாய் வைபவத்தை சொல்லிக்கொண்டே போகலாம். ஏனென்றால் அவள் நாராயணன் வக்ஷஸ்தலத்திலே பத்மாவதி தாயார் பிரிய நாயகியான பத்மாவதி தாயார் அல்லவா? அப்படி நாராயணன் போகும்போதெல்லாம் கருட வாகனத்திலும் வீற்று இருப்பவள், கஜ வாகனத்தில் கஜலக்ஷ்மியாகவும் வீற்றிருப்பவள், சரஸ்வதி ஸ்வரூபிணியாக அம்ச வாகனத்திலும் இருப்பவள். அப்படிப்பட்ட தாயார் அதோ இந்த சிம்ம வாகனத்திலே வீற்றிருக்கிறாள். பக்தர்களே, இதோ அந்த தாயாருடைய பாத பத்மத்தில் அணிந்திருக்கும் மெட்டியை சேவிப்போம். பாதத்தில் அணிந்திருக்கும் தங்க கொலுசு, பட்ட பீதாம்பரம், கமல குண்டலங்கள், திருக்கரத்திலே வளையல்கள், கஸ்தூரி திலக்கம் தரித்து கொண்டு அந்த தாயாரை கண் குளிர இதோ சேவிப்போம். அப்படி ஒவ்வொரு யுகத்திலும் ஒவ்வொரு அவதாரம் எடுத்தால் அல்லவா பத்மாவதி தாயார்? அதிலே அநேக அவதாரங்களில் நரசிம்ம அவதாரம் மிகவும் சிறப்புடையது. இதோ 3வது நாளான இன்று இதோ சேவிப்போம். ஆடி ஆடி அகம் கரைந்து இசைந்து பாடி பாடி கண்ணீர் மழுகி பாடி பாடி கண்ணீர் மழுகி நாடி நாடி நரசிங்கா என்று வாடி வாழும் வாணுதலே என்று ஆழ்வார் சொன்னது போல, எப்படி அந்த வாழ்வை நாம் கழிக்க வேண்டும் என்றால் அந்த நரசிங்கனுடைய பெயரை சொல்லி ஆடி ஆடி அகம் கரைந்து யோக லக்ஷ்மி அந்த நரசிம்மன் மேலே இருக்கக்கூடிய யோக லக்ஷ்மியாக நமக்கு காட்சி தருகிறாள். பக்தர்களே, அப்படிப்பட்ட அந்த பத்மாவதி தாயாரை சென்னை டி நகரிலிருந்து வருடாந்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு இதோ நாம் செவித்து கொண்டுள்ளோம். பத்மாவதி தாயாரினுடைய சிம்ம வாகனத்திலே வீற்றிருக்கும் அந்த பத்மாவதி தாயாரை சேவிப்போம். இந்த உலகம் அனைத்துமே ஐஸ்வர்யமயம். அப்படி சூரிய சந்திரர்கள், மலை பருவ காலங்கள், பூமி, பயிர்கள், நதிகள், மலைகள், புஷ்பங்கள், பழங்கள், நம் இந்திரிய சக்திகள், நண்பர்கள், குடும்பம், இவை அனைத்தும் நம் மனித வாழ்க்கைக்கு தேவையான ஐஸ்வர்யங்கள். இந்த ஐஸ்வர்ய சக்தியே மகாலட்சுமி என்று ஆராதனை செய்வதே நம் சம்பிரதாயம்.
பணம் பொருட்களில் உள்ள திவ்ய தத்துவத்தை லக்ஷ்மி தேவியின் ரூபமாக தரிசிக்கின்றனர். மகரிஷிகள் உலகிற்கு காரணமான ஈஸ்வரியின் சக்தி லக்ஷ்மி. இந்த ஈஸ்வர தத்துவம் உலகம் அனைத்தும் பரவியுள்ளதால் இவரை விஷ்ணு என்று அழைக்கிறார்கள். அவர்களுடைய சக்தியே லக்ஷ்மி. யோகிய மாணவன் அருகதை உள்ளவனுக்கு விஷ்ணு கிருப்பை லக்ஷ்மி தேவியாக அனுகிரகித்து பணக்காரனாக செய்கிறதாம். அவள் அந்த அருக்கதையை போக்கிக் கொண்டால் அந்த பொருளானது சிரமமாக குறைந்து விடுகிறது. அதற்கே பணம் வந்த போது மிகவும் அடக்கம் ஒடுக்கமாக நல்ல நடவடிக்கைகளுடன் அந்த பொருளை பகவானுடைய பிரசாதமாக நினைக்க வேண்டியது நல்ல சுபவாத்திற்கு அறிகுறி. மகாலட்சுமி என்றாலே கேவலம் பணம் கொடுப்பவள் அல்ல, சுத்த தத்துவ ஸ்வரூபிணி, சுபகரமான குணங்களை உடையவளுக்கு உதாரணம். அடக்கம், கருணை, சாந்தம், அமைதி, உற்சாகம், உல்லாசம், மங்களகரம், அமைதியாக இருப்பது, இவையெல்லாம் அமைந்திருக்கும் உருவமே ஸ்ரீ மகாலட்சுமி பத்மாவதி தாயார். இந்த தாயாருக்கு பத்மா என்ற பெயர் உள்ளது. பூத்து குலுங்குவதே பத்மத்தின் லட்சணம் அல்லவா? பூத்து விரிந்த ஞானத்திற்கும் விஷ்ணுவின் இதய பத்மத்தில் லக்ஷ்மி தேவி இருக்கிறாள் என சாஸ்திரங்கள் தெரிவிக்கிறன. இதன் பொருள் மகாவிஷ்ணு சங்கல்ப சக்தி இந்த உலகத்தில் ஐஸ்வர்யமாக விரிந்துள்ளது என்று நாம் உணர வேண்டும். அவருடைய மன சங்கல்பம் மனதில் உள்ள கருணை உள்ளம் கொண்ட தாயாராக அனுகிரகிக்கிறாள். ஆனால் லக்ஷ்மி தேவி இதயத்தில் மட்டுமில்லை, சுவாமியின் பாதங்களின் திருவடிகளின் கீழ்கூட கொலுவிற்று அவருடைய திருவடிகளை சேவித்து கொண்டுள்ளாள். இதயத்தில் உள்ள ஆதிலக்ஷ்மியே திருவடிகளை சேவிக்கிறாளாம். பெருமாள் ஸ்ரீ ஜனனிக்கு கொடுத்துள்ள இடம் இதயம். அது அவருடைய பாசம், கருணை. వెంకటేశ్వరుడున్నాడు చేరి అలమేల్ మంగతో శ్రీ వెంకటేశ్వరుడున్నాడు చేరి అలమేల్ మంగతో భావించి మనవాళ్ళు బ్రతుకరే మీరు. శ్రీ వెంకటేశ్వరుడున్నాడు చేరి అలమేల్ మంగతో భావించి మనవాళ్ళు బ్రతుకరే మీరు. కుచ్చి కుచ్చి యాతనినే కోరి పాడరే రెచ్చి తమగము రేచి మోహించరే. కుచ్చి కుచ్చి యాతనినే కోరి పాడరే రెచ్చి తమగము రేచి మోహించరే. ముచ్చట కొత్తగా పదములు చెప్పరే, ముచ్చట కొత్తగా పదములు చెప్పరే. పచ్చిదేరను తీర్చి బ్రతుకరే మీరు. ముచ్చట కొత్తగా పదములు చెప్పరే, పచ్చిదేరను తీర్చి బ్రతుకరే మీరు.
సారె నమ్మరే వరముల రాయని పాడి వర్ణించరే శరణు జొచ్చి యాతని సారె నమ్మరే వరముల రాయని పాడి వర్ణించరే ఇరవై శ్రీ వెంకటేశుడే లేనన్నరే 20 శ్రీ వెంకటేశుడే లేనన్నరే పరము నిహమునిచ్చి బ్రతుకరే మీరు 20 శ్రీ వెంకటేశుడే లేనన్నరే పరము నిహమునిచ్చి బ్రతుకరే మీరు శ్రీ వెంకటేశ్వరుడున్నాడు చేరి అలమేల్ మంగతో భావించి మనవాళ్ళు బ్రతుకరే మీరు శ్రీ వెంకటేశ్వరుడున్నాడు చేరి అలమేల్ మంగతో భావించి మనవాళ్ళు. மகாலட்சுமியை நமோ நமஹ. பக்தர்களே, சென்னை டி நகரிலிருந்து நேரடி ஒளிபரப்பில் பத்மாவதி தாயாரை வருடாந்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு இதோ இந்த மாலை வேளையிலே நாம் சேவித்துக் கொண்டிருப்பது சிம்ம வாகனத்திலே யோக லக்ஷ்மியாக நமக்கெல்லாம் காட்சியை தந்து கொண்டிருக்கிறாள் பத்மாவதி தாயார். பத்மாலயாவரம் பிராப்ய பாத்மஸ்ச ஜகதாம் பிரபு பாத்மேன பத்ம கல்பேச கவச்சம் பரமாத்புதம் என்று தரிசிப்போம். இதயத்தில் உள்ள ஆதிலட்சுமியே திருவடிகளை சேவிக்கிறாள். பெருமாள் ஸ்ரீ ஜனனிக்கு கொடுத்துள்ள இடம் இதயம். பெருமானே செங்கண்ணா துரகவாய் கீழ்ந்த துழாய் முடியாய் நங்கள் நரகவாய் கீழ்ந்தாயும் நீ என்னே நீரேத்து உலகம் அடி அளந்தாய் நீ அண்ணே நின்ன நிறமேத்தாய் அண்ணே மாவாயிரம் பிளந்து மாமருதினோடு போய் தேவாசுரம் பொருதாய் செத்ததவம் சேராயிரணியனை சென்னேத்த பெத்ததவம் மாநிலம் பெண்ணைக்காய் முறியேற்றின் முன்னின்னு மொய் பொழிந்தாய் மூறி சுரியேறி சங்கினாய் சூழ்ந்த துழாயலங்கள் சோதிமணி முடிமாள் தாழ்ந்த அறிவித்தடவரவாய் வளர்ந்த மாமுதலை கொண்டான் அணிநீல அவனே அறிவரையால் ஆனிரைகள் காத்தான் அவனே அணிமருதம் சாய்த்தான் கலங்கா பெருநகரம் காட்டுவான் கண்டீர் இலங்காபுரம் எரித்தான் எய்தான் மராமரம் ஏழுமிராமனாய் எய்தான் அம்மான் மரியேந்திரைக்காய் தென்னிலங்கை கோன் வீழ சென்ன குரல் உருவாய் முன்னிலங்கை கொண்டான் முயன்ன தொழு நெஞ்சே மூரிநீர் வேலை என்ன மரத்தாளிலையின் மேலால் நங்கோர் மண்டலங்கொள் வெள்ளத்து மாயக்குழவியாய் தன்னலங்கள் மாலையான் தாளால் சகடம் உதைத்த பகடுந்தே கேளா மருதிட போய் கேளலாய் மன்னகலம் கீண்டு அங்கோர் மாதுகந்த மார்வர்க்கு பெண்ணகலம் காதர் பெரியவர மார்பேல் பேராரம்போண்டு கரிய முகிலிடை மின் போலால் பானொடுங்க வண்டரையும் பங்கயமே மத்தவள் தன் நீள் நெடுங்கண் காட்டும் நிறம்பெளிது செய்து பசுதி கருதென்ன இறையுறவம் யாமறியோம் உடைய நாமங்கை தானம் நலம் புகழ வல்லலே பூமங்கை கேள்வன் பொழிந்திரண்ட கார்வானில் மின்னே போல் தோன்னி மலிந்த திருவிருத்த மார்பன் தெளிந்த சிலாதனத்தின் மேலிருந்த மந்தி அலிந்த கடுவனையே நோக்கி வெண்மதியம் தாவென்னும் வேங்கடமே மேலுநாள் மனதையில் கொண்டு வந்தான் வாழும் வகையறிந்தேன் மெய் போல் நெடுவரவார் தாழும் அருவி போல் தார் கிடப்பார் திருமாமணி வண்ணன் செங்கன்மால் எங்கள் பெருமாடி பெத்தம்பின மருதம் பேய்முளை மாச்சகடம் முத்தக்காத்தோடு போய் உண்டுதைத்து முனிலை விலங்கடிக்கு கொண்டெறிந்தான் வெற்றி பணிலம் வாய் வைத்து வந்தான் பண்டெல்லாம் வேங்கடம் பார்க்கடல் வைகுந்தம்
கொண்டம் குறவார்க்கு கோயில் போல் வளங்கிலரும் நீள் சோலை வன்போக்கடிகை இளங்கமரன் தன் விண்ணகரம் வெற்கா விரிதிர நீர் வேங்கடம் மண்ணகரம் மாமாட வேளக்கை நகத்த தென்குடந்தை தேனார் திருவரங்கம் தென்கோட்டி தன்குடங்கை நீரே தான் தாழ்சடையும் நீள் முடியும் உள்மரவும் சக்கரமும் சூழரவும் பொன்னாலும் தோன்றுமான் திரண்டருவிபாயம் திருமலை மேலெந்தைக்கு இரண்டுருவும் ஒன்னாய் இசைந்த அரவணமேல் கடலும் அபசைந்தங்க முதுபடுப்பான் கடைந்த வருத்தமோ கச்சி வெக்காவில் கிடந்திருந்து நின்னதவம் அங்க கிடரண்ணே அந்த பொழுதத்து மங்க இரணியனதாகத்தை அறிவுருவமாய் பிளந்த அம்மானவனே கரியுருவம் கொம்பசித்தான் காய்ந்திருள மாத்தே கதிரலக மாமணிகள் ஏந்த பணக்கதிர் மேல் வெவ்வுயிர்ப்பாய் கைடவரும் வயிறுருகி மாண்டார் அதுகேதவர் ஆங்க மலரும் குவிமாலுந்திவாய் ஓங்க கமலத்தினொன்போது திகிரி சுடர் என்னும் வெண் சங்கம் வானில் பகரமதி என்னும் பார்த்த கடவன் சுழநேர் நிழல் கண்டு பேர்த்தோர் கடவனெனப் பேர்ந்து கை நீட்டும் வேங்கடமே மேல் நாள் விலங்கடைக்கு கண்ணறிந்தான் வெற்பெண்ணே வேங்கடம்பாடினே விழுந்துழாய் கற்பெண்ண சோடம் கருங்குழல் மேல் மல்புண்ண நீண்டதோர் மால் கிடந்த நீழ்கடல் நீராடுவான் பூண்ட நாள் எல்லாம் புகமதத்தால் வாய்போசை கீழ்தாழ்ந்து அருவி உகமதத்தால் கால் கழுவி கையால் மலர் கொண்டு விரல் வேங்கடவனையே கண்டு வணங்கும் களிர முகில் கொத்தா கையெடுத்தோடி ஒளிர மறைப்பொசி கையால் பிடறி விழா நதிரும் வேங்கடமே மேல் நாள் குழக்கண்ணு கொண்டிருந்தான் குன்னண்ணினாய குரமகளேர் கோள் விளக்கை சென்ன விளையாடும் தேங்கிழ போய் மதிகோள் விடுக்கும் வேங்கடமே மேல இளங்குமரர் கோமா இடம்பலமேள் போண்டா இரவித்தேரோட்டி வடமுட வேங்கடத்து மண்ணும் நயந்த கூத்தனாய் நின்னான் புரைகடலே கூறுவதே நாத்தன் நாளுள்ள நலமே வலிதுகொள் நஞ்சோட்ட வன்பே நிலமே புரண்டு போய் வீழான் வெங்கொங்கை உண்டானை மீட்டாய்ச்சி ஊட்டுவான் தன் கொங்கை வாய் வைத்தால் சார்ந்து கடுதேப்பா தடாவிய கோட்டுச்சிவாய் ஊர்ந்து எங்கும் வெண்மதி என் ஒன்முயலை சேர்ந்து சினவேங்கை பார்க்கும் திருமலையே ஆயன் புனவேங்கை நாரும் பொறுப்பிடையே நின்னும் புனல் குணித்தும் ஐந்து நெருப்பிடையே நிற்கவும் நீர் வேண்டாம் புடைய வெக்காவே சேர்ந்தானை மெய்மலர் தோய் கை தொழுதால் அக்காவே தீவினைகள் ஆய்ந்த அருமறையோன் நான்முகத்தோன் நன்குரங்கில் வாய்ந்த குழவியாய் வாழறக்கன் போது முன்னேழன் எண்ணினான் ஆர்ந்த அடிப்போல் அரணாம் நமக்கென்னும் ஆழிவளவன் முரணாம் வலம் சுழிந்த மொயம்பன் ஏது நிலை ஏது பிறப்பெண்ணாது ஓதுகதி மாயனையே ஓர்த்த மனத்தராய் ஐந்தடக்கியாராய்ந்து பேர்த்தால் பிறப்பேழும் பேர்களாம் விரையார் நரந்துழாய் வீங்கோரமே நீ நிறையார மார்வனையே நின்னதிராய நிறமணி தேர்வானந்தோள் பொன்னிய ஈரண்யோர உடந்துணியா நிலங்கு மார்படுவான் நேமியரவனையான் சேவடிக்கே நேர்படுவான் தான் முயலும் நெஞ்சால் நினைப்பறிய நேலும் நினைப்பெத்தன் நெஞ்சமே பேசால் நினைக்குங்கால் பேராது நிற்கும் பெருமானை என்கொலோ ஓராது நிற்பதுணர் உணரில் உணர்வரியன் உள்ளம் புகுந்து புணரிலும் காண்பரியன் உண்மை கொங்கணைந்து வண்டரையும் தந்துழாய் கோமானை எங்கணைந்து காண்டும் இனியவன் மாயன் என உரைப்பரேலும் இனியவன் காண்பரியனேலும் அவன் கள்ளத்தால் மண் கொண்டு விண்கடந்த பைங்கழலான் உள்ளத்தினுள்ளே உளனாய நான்மறையினுட்பொருளை உள்ளத்துளனாக தேர்ந்துணர்வரேலும் தாமரன்
மாயவனையாவரே கண்டாருகப்பர் கவினார் கை புணர்ந்து கண்ணார் கடல் போல் செவினார் கேள்வியராச் சேர்ந்தார் போத்தி உரைக்க பொலியுமே பின்னைக்கா ஏத்துயிரையட்டான் எழில் கொண்டு மின்ன கொடி எடுத்து வேகத்தெழில் கொண்டு தான் முயங்கித் தோன்றும் கொண்ட நீர் மேகமன்ன நெடுமால் நிறம் போல கார்வானம் காட்டும் கலந்த மணிமைக்கும் கண்ணா நின்மேனி மலர்ந்து மரதகமே காட்டும் திகழும் கொந்தின் வாய் வண்டரையும் தந்துழாய் கோமானை அந்திவான் காட்டும் அதனென்ன இது தீதென்ன ஐயப்படாதே மது நின்ன தன்னந்துழாய் மார்வன் பொன்னங்களே தொழுமின் முழுவினைகள் முன்னங்களும் முடிந்த பொழுதில் குறவானர் ஏனம்படிந்துழிசால் பைந்தினகள் வித்தார் தடிந்தெழுந்த வேங்கடை போய் விண்திறக்கும் வேங்கடமே மேலொரு நாள் தீங்குழல் வாய் வைத்தான் சிலம்பம் கடலும் சென்னிசைப்பார் பின்னாறு அலம்பிய அண்டம் புலம்பியதோல் எந்திசையும் சூழ இடம் போதாதென்களோ பூண்டனாய் மாலானந்த மண்ணு மணிமுடி நீண்டு அண்டம் போயின் திசையும் துண்ணு பொடிலனை மண்ணுண்டும் பேச்சு முளையுண்டும் மாத்தாதார் வெண்ண விழுங்க வெகுண்டு கண்ணி கயிற்றினால் கட்ட கான் கட்டொண்டிருந்தான் வயிற்றினோடாத்தான் மகனொருவர் கல்லாத மாமேனி மாயன் மகனாம் அவன் மகந்தன் காதல் மகனை செய்தவானந்தோல் செத்தான் கடலே நிறை செய்தன் நெஞ்சே நினைத்துலகிலார் தெரிவார் நீண்ட திருமால் அனைத்துலகம் உள்ளொடுக்கி ஆழ்மை வெள்ளத்தோர் பிள்ளையாய் மெல்லத்தொயின் நானை உள்ளத்தே வைநெஞ்சே உய்த்துணர் வெண்ணும் ஒளிகொள் விளக்கேத்தே மெத்தவன நாடே வளப்படுத்து நின்னானிருந்தான் கிடந்தான் என் நெஞ்சத்து பொன்னாமை மாயன் புகுந்திலங்கும் அந்த பொழுதத்து அறியா இழந்த இரணியனதாக எங்கும் சிந்த பிளந்த திருமால் திருவடியே வந்தித்தென் நெஞ்சமே வாழ்த்திய வாயராய் வானோர் மணிமகுடம் தாழ்த்தி வணங்கத் தழும்பாமே தாமரை மலர் மேல் மங்கை மணாலன் அடித்தாமரையா மலரெடுத்த உந்தியான் ஆங்கழிலாயா மலரெடுத்த மாமேனி மாயன் மலரெடுத்த வண்ணத்தான் மாமலரான் வார்சடையான் எண்ணிவர்கெண்ணத்தானாமோ இமம் சூழ் மலையும் இரவி செம்பும் காத்தும் அமம் சூழ் தரவிலங்கித் தோன்றும் சோழ் நரகத்து நம்மை நரகாமல் காப்பான் துரகத்தை வாய் பிளந்தான் இமம் சூழ் மலையும் இரவி செம்பும் காத்தும் அமம் சூழ் தரவிலங்கித் தோன்றும் சோழ் நரகத்து நம்மை நரகாமல் காப்பான் துரகத்தை வாய் பிளந்தான் புருகமணவதீத்ய பிராகவேதான சேஷான் நரபதி பிரகலத்தம் ஜல்க மாதா துகாம சுஜுரமரவந்தம் ரங்கநாதச சாட்சா விஜுலதிலகந்தம் விட்டு சித்தன்னமா நின்னார் தர்மதர்ஷோ வெள்ளிபத்தோர் எண்ணுரகான் சொன்னார் கடக்கமணம் சுடினோம் முன்னாள் கிடைரத்தான் எண்ணுரைத்தோம் கிழமையிலச்சு வழிரத்தோம் நெஞ்சமே வந்த பாண்டியன் கொண்டாடப்பட்ட விரான் வந்தான் நீண்டிய சங்கமிடத்தூத வேண்டிய வேதங்களோடு பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்ட பல்லாண்ட பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிரு காப்பியோடம் நின்னோடம் பிரிவின்னியாயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்வினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் புனராழியும் பல்லாண்டு படைபோர் பொக்க முழங்கும் அப்பாந்த தண்ணியமும் பல்லாண்ட பல்லாண்ட பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட திந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்விதிரு காப்பியோடம் நின்னோடம் பிரிவின்னியாயிரம் பல்லாண்டு வடிவாய் நின்வளமார்வினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் தொடராழியும் பல்லாண்டு படைபோர் பொக்க முழங்கும் அப்பாந்த தண்ணியமும் பல்லாண்டு வாழாட்பட்டு நின்னீர் உள்ளீரே காலம்
பழிப்பிலோம் நாம் ஏடு நிலத்திலிடுவதன் முன்னம் வந்து நாடு நகரமும் நன்கறியா அண்ட குலத்துக்கு அதிபதியாகி குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது இந்த தந்த தந்தை தந்ததம்மோர் தப்பன் திருவிழாவில் அந்தியம்போதில் அறிவுறுவார் தீயல் புலிகின்ற செஞ்சுடராடி நெய்யுடன் நல்லதோர் சோறு நல்லதோர் சாந்தமும் தந்து உடுத்து களைந்தனின் பேதகவாடையொடுத்து அதிசை கருமம் திருத்தி நாள் எம்பெருமாள் தோத்தி அல்வழக்கொன்னுமில்லால் நமோ நாராயணாவென்னு பல்லாண்டென்ன பவித்திரனை நவின்னுரைப்பார் பல்லாண்டென்ன பவித்திரனை நவின்னுரைப்பார் வல்லாண்டும் பரமாத்மனை சோர்ந்திருந்தேத்தவர் பல்லாண்டு பொன்னியல் கிங்கினி சுட்டிபுரம் கட்டி தண்ணியலோசை சலம் சலம் என்னிடா மேகம் விரைந்ததிர் வந்தார் போல் என்னிடை கோட்டரா வச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா வச்சோ பொன்னியல் கிங்கினி சுட்டிபுரம் கட்டி தண்ணியலோசை சலம் சலம் என்னிடா மேகம் விரைந்ததிர் வந்தார் போல் என்னிடை கோட்டரா வச்சோ வச்சோ எம்பெருமான் வாரா வச்சோ செங்கமலப்பூவேல் தேனென்னும் பண்டே போல் பங்கிகள் வந்து உன் பவளவாய் மொய்ப்பா வாழ் தண்டு சக்கரமேந்திய அங்கைகளாலே வந்தச்சோ அச்சோ பஞ்சவர் தூதனாய் பாரதம் கை செய்து நஞ்சமிழ் நாகம் கடந்தா நற்பொய்கபுக்கு பணத்தின் மேல் பாய்ந்திட்டருள் செய்த அஞ்சனவண்ணனே அச்சோ வச்சோ ஆயர் பெருமானே அச்சோ நாரிய சாந்தம் நமக்கிரணல் கெண்ணா தேறியவளும் திருவுடம்பில் பூசா கோணினை உள்ளே ஒடுங்க அந்நேர உருவினாய் அச்சோ வச்சோ எம்பெருமான் வாராவச்சோ கடல் மன்னர் சோழா கதிர் போல் விளங்கி எழிலத்து மீண்டு இருந்துண்ண நோக்கு பெருதுடை துச்சோதனனை அருள விரித்தானே அச்சோ வச்சோ போரக்க பண்ணி இப்பூமி புறதீர்ப்பான் தேரற்க ஊர்ந்தாய் செழுந்தார் விசையற்கால் நீ கரும்பெருங்கண்ணனே ஆரத்தழுவா வந்தச்சோ வச்சோ மிக்க பெரும்புகழ் மாவழி வேள்வியில் தக்கதி தன்னே தானம் விளக்கியா கண்ணை துரும்பால் கிளறிய சக்கர கையனே வச்சோ வச்சோ சங்கமிடத்தானே வச்சோ என்னிது மாயம் என்ன பணருந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவா என்னை வானில் சுழற்றிய மின்ன முடியனே அச்சோ வச்சோ என்னிது மாயம் என்ன பணருந்திலன் முன்னைய வண்ணமே கொண்டு அளவா என்னாசியை வானில் சுழற்றிய மின்ன முடியனே அச்சோ வச்சோ வேங்கட வானனே கண்ட கடலும் மலையும் உலகேழும் உண்டத்து காத்த முகில் வண்ணாவோ வெண்ணு முடி ஈசனை கொள்ள மண்ணை இறைத்தானே அச்சோ வச்சோ மாறில் மறுவனே அச்சோ துண்ணிய பேருள் சூழ்ந்துலக மூடா மன்னிய நான் மறை முத்தும் மறைந்திடா உலகினை பேருள் நீங்க அண்ணே அச்சோ வச்சோ அருமறை கந்தானே அச்சோ நச்சுவார் முன்னைக்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவெண்ணு ஆட்சி உரைத்தனா மாட புதுவைக்கோன் பட்டன் சொல் நிச்சலம் பாடுவார் மேல் விசும்பால் நச்சுவார் முன்னிற்கும் நாராயணன் தன்னை அச்சோ வருகவெண்ணு ஆட்சி உரைத்தனா மாட புதுவைக்கோன் பட்டன் சொல் நிச்சலம் பாடுவார் மேல் விசும்பால் வட்டு நடுவே வளருகின்ற மாணிக்க மொட்டு நுணையில் முளைக்கென்ன முத்தே போல் சொட்டென்ன துளிக்க துளிக்க என் குட்டன் வந்தென்னை புறம்புல்குவான் எம்மிந்தனென்னை புறம் வட்டு நடுவே வளருகின்ற மாணிக்க மொட்டு நுணையில் முளைக்கென்ன முத்தே போல்
துளிக்க துளிக்க என் குட்டன் வந்தென்னை புறம்புல்குவான் கோவிந்தன் என்னை கிங்கினை கட்டி கிரி கட்டி கையினில் கங்கணமிட்டு கடுத்தினில் தொடர் கட்டி புறத்தாலே சதிரா நடந்து வந்து என் கண்ணன் என்னை புறம்புல்குவான் எம்பிரான் என்னை கத்த புறம்புல்குவான் கதித்து கிடந்த பெருஞ்செல்வம் ஒத்து பொருந்திக் கொண்டு உண்ணாத மண்ணாழ்வான் தலைவன் குடிகடக் கோன்னிய அத்தன் வந்தென்னை புறம்புல்குவான் ஆழியன் புறம்புல்குவான் நாந்தகமேந்தியா நம்பி சரணென்னு தாழ்ந்த தனம் செயற்காகி தரணியில் ஊர்ந்தவன் என்னை புறம்புல்குவான் உம்பர்கோன் என்னை வெங்கல பத்திரம் கட்டி விளையாடி கண்பல செய்து கருந்தழக்காவின் கீழ் பல்லான் திசைப்ப மண்பல கொண்டான் புறம்புல்குவான் பாவனன் என்னை புறம்புல்குவான் சத்திரமேந்தி தனியொரு மானியாய் உத்தரவேதியில் நின்ன ஒருவனை காண காணி முத்தும் கொண்ட பத்திராகாரன் புறம்புல்குவான் பாரளந்தான் என் ஒத்து புறம்புல்குவான் உருளை கவிழ்த்து அதன் மேலேறி தித்தித்த பாலும் தடாவினில் வெண்ணையும் திருவயிறு ஆற விழுங்கிய அத்தன் வந்தென்னை புறம்புல்குவான் ஆழியான் என்னை மூத்தவை புறம்புல்குவான் காணா முதுமலர் கொன்னேறி கூத்து வந்தாடி குடலாலிசபாடி மறையோர் வணங்க இமைவரேத்த வந்தென்னை புறம்புல்குவான் எம்பிரான் என்னை புறம்புல்குவான் கற்பகக்காவே கருதிய காதலிக்கு இப்போது இவன் என்ன இந்திரன் காவினில் பல செய்து நிலாத்திகள் மொத்தத்துள் உய்த்தவன் என்னை புறம்புல்குவான் உங்கள்கோன் என்னை ஆட்சியன் நாழி பிரான் புறம்புல்கியா வேத்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் விரித்தான் தமிழிவை ஈரைந்தும் வல்லவர் வாய்த்தனன் மக்களை பெற்று மகிழ்வர் ஆட்சிய நாழி பிரான் புறம்புல்கியா வேத்தடந்தோழி சொல் விட்டு சித்தன் மகிழ்ந்து இத்தமிழிவை ஈரைந்தும் வல்லவர் வாழ்த்து நன்மக்களை பெற்று மகிழ்வாரே. विष्णु पत्नी जगन मातः विष्णु वक्षस्थल स्थिते पद्मासने पद्महस्ते पद्मावती नमोस्तुते என்று இதோ சென்னை டி நகர் நமக்கு பொருள் உருவமாக அனுகிரகித்தால் அதை நாம் பகவானின் சரண குணங்களுக்கு உருவில் அர்ச்சிக்க வேண்டும் என்று பாவம் இந்த ஸ்வரூபத்தில் தெரிகின்றதல்லவா. எதையும் எதிர்பார்க்காமல் பகவானை ஆராதிப்பதே கைங்கரியம். மகாலட்சுமி சாதாரணமாக விஷ்ணு தேவனின் ஐஸ்வர்ய சக்தி. இந்திரன் தன் தவ வலிமையால் ஆராதனை செய்து லக்ஷ்மி நாராயணன் தயையால் 3 உலகங்களையும் சம்பாதித்தான் அல்லவா. ஆனால் பொருள் ஐஸ்வர்யம் சேர்ந்தால் அகங்காரம் வளர்ந்து எல்லாம் தன்னால் தான் வந்தது என்று நினைத்திருந்தால் ஐஸ்வர்யம் அனைத்தையுமே இழந்தானாம். திரும்பவும் தவறை உணர்ந்து பார்க்கடலை கடைந்தினால் தாயார் அனுகிரகித்தாள். ஆனால் அந்த தாயார் தேவர்கள் கூட்டத்தை விட்டு அந்த நாராயணனையே தேர்ந்தெடுத்தாள் அல்லவா. அப்படி என்றால் ஐஸ்வர்யம் எப்போதும் வந்தாலும் அது லோகேஸ்வரனுடைய அனுகிரகமே என்று நமக்கு தெரிகிறது. பக்தர்களே, கஜேந்திரன் ஸ்ரீஹரிக்காக முறையிட்ட போது அந்த நாராயணன் அனைத்தையும் துறந்து தான் ஒருவனே கிளம்பினான். அந்த ஸ்ரீஹரி கிளம்பிய உடனே அந்த லக்ஷ்மி தேவியும் புறப்பட்டு விட்டாள். நாராயணனை சேவித்தால் போதும் அவருடன் பலம் கருணை அனைத்தும் கிளம்பி வந்து நம்மை காக்கும். அவரை மறந்து லக்ஷ்மியை மட்டும் சேவித்தால் போராது, ஹரி எந்த அவதாரம் எடுத்தாலும் சரி அவருடன் உடன் இருப்பவள்
இடைவிடாது நிலைந்திருப்பவள் தாயார் மகாலட்சுமி பத்மாவதி தானே. ஸ்ரீ சுக்தத்தில் இருவருக்கும் ஏராளமான நாமங்களில் பத்ம சப்தம் கேட்கிறது. பத்மே ஸ்திதா, பத்மவர்ணா, பத்மநேமி, பத்மமாலினி என்பவை. இவற்றின் அர்த்தங்களை முதலில் தெரிந்து கொள்வோம். பக்தர்களே, பத்மஸ்திதா தாமரை மலரில் உள்ளவள் என்று பொருள். தாமரை புஷ்பத்தில் உள்ள அழகு, வாசனை போன்ற குணங்கள் அனைத்தையும் கொண்டு ஒரு உருவத்தை தாங்கி லக்ஷ்மியாக அவதரித்தவளா என்று சந்தேகிக்கும் அளவிற்கு இருப்பவளாம். அதற்காகவே இதனை ஆழ்வார்கள் இவளை தாமரை மலராள் என்றும், கமலபாவை என்றும், அலர்மேல் மங்கை என்றும், மலர்மங்கை என்றும், வேர் மாறாத பூமேல் இருப்பாள் என்றும், அதாவது பரிமளம் மாறாது தாமரை மலரில் உள்ளவள் என்று நிறை கீர்த்தனம் செய்தனர். லக்ஷ்மி தந்திரம் என்ற பாஞ்சராத்திர ஆகமம் கிரந்தத்தில் விசேஷமான முறையில் இந்த நாமத்தை குறித்து விளக்கப்பட்டுள்ளது. பத்யமானா மினோதிதி காலம் பத்மம் பிரசக்ஷதே காலாமயக்கிலம் சஸ்வத் கலை எந்தி ஸ்திதா என்று. அப்படி அனைத்தையும் செயல்பட வைக்கிறது. ஆகையால் காலம் பத்மம் என குறிப்பிடுகிறது. அந்த கால அனைத்தையும் நான் நிர்வகிக்கிறேன் என்றாராம். மகாலட்சுமியை நமோ நமஹா. பக்தர்களே, இதோ பத்மாவதி தாயாருக்கு கும்பஹாரத்தியை சமர்ப்பித்துக் கொண்டிருக்கிறார் அர்ச்சகர் சுவாமி. சென்னை டி நகரிலிருந்து நேரடி ஒளிபரப்பில் ஸ்ரீ பத்மாவதி தாயாரினுடைய வருடாந்திர பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு சிம்ம வாகனத்திலே யோக லக்ஷ்மியாக கம்பீரமாக வீற்றிருக்கிறாள் அந்த பத்மாவதி தாயார். இதோ சேவிப்போம். அடுத்து பத்மவர்ணா, தாமரை மலரின் நிறம் கொண்டதாக இதன் பாவம். அதனால் கருமை நிறம் கொண்ட பூக்கள் சுவாமியினுடைய திவ்ய மங்களமான விக்கிரகத்திற்கு இன்னும் அழகை கூட்ட மனோகரமான நிறத்தை இவள் பெற்றுள்ளார் என்று தெரிகிறது. மகரந்தம் இதழ்கள் இந்த இரண்டையும் சேர்த்து இருக்கும் பாகம் தரித்திருக்கும் ஈஸ்வரன் என்ற தத்துவம் உள்ளத்தால் பத்மம் என்னும் சத்தம். இந்த மூன்று தத்துவங்களையும் சூரியன் தன் பிரகாசத்தினால் தாமரை பூவை மலரச் செய்வது போல் தன் ஒளியினால் பிரகாசிக்க வைப்பவள். ஆகையால் லக்ஷ்மி தேவி பத்மவர்ணா என்றும் அழைக்கப்படுகிறாள். தங்கள்
திரு நமக்கென்னும் சக்கரத்தார் கந்துழாய் தாழ்வார் பறைமார்வன் தான் முழங்கு ஆராய்ந்த வானவரும் மென்னிமாய்க்கும் தந்தாமரை நெடுங்கண் வேணமரும் பூமேல் திரு கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழ் மறுக்கண் அணி நிறமும் கண்டேன் கிளரும் பொன்னாழி கண்டேன் பொரிதங்கம் கை கண்டேன் என்னாலி வண்ணன் பாலின்னு నవరసములది నళినాక్షి నవరసములది నళినాక్షి జవగట్టి నీకు జవిసేసి నీ నవరసములది నళినాక్షి జవగట్టి నీకు జవిసేసి నీ నవరసములది నళినాక్షి వదామిదమిదం వదామి దుష్టం వదామి దుష్టం దుష్టం వదామి వదామి దుష్టం దేవేభిర్దేవేభిర్ దుష్టం వదామి వదామి దుష్టం దేవేభిః దుష్టం దేవేభిర్దేవేభిర్ దుష్టం దుష్టం దేవేభిరుతోత దేవేభిర్ దుష్టం దుష్టం దేవేభిరుత देवेभिरुतोत देवेभिर्देवेभिरुत मानुषेभिर्मानुषेभिरुत देवेभिर्देवेभिरुत मानुषेभिः उत मानुषेभिर्मानुषेभिरुतोत मानुषेभिः मानुषेभिरिति मानुषेभिः यं कामये कामये यं कामये तं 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 कामये यं कामये तं तं कामगे तं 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 कामगे कामगे तन्ता मुग्रमुग्रं तं तं कामगे कामगे तन्ता मुग्रं तन्ता मुग्रमुग्रं तं तं तन्ता मुग्रं कृणोमि कृणोमि युग्रं तं तं तन्ता मुग्रं कृणोमि तन्तमिति तं तं उग्रं कृणोमि कृणोमि युग्रमुग्रं कृणोमि तं तं कृणोमि युग्रमुग्रं कृणोमि तं कृणोमि तं कृणोमि कृणोमि तं ब्रह्माणं ब्रह्माणं तं कृणोमि कृणोमि तं ब्रह्माणं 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 तं ब्रह्माणं तं ब्रह्माणं तं ब्रह्माणं तं ब्रह्माणं तं ब्रह्माणं ब्रह्माणं तं ऋषिं ऋषं तं ब्रह्माणं ब्रह्माणं तं ऋषिं ऋषं ऋषं तं ऋषं तं ऋषन्तं ऋषं सुमेधां सुमेधां तं ऋषं सुमेधां तं सुमेधां सुमेधां तं सुमेधा सुमेधामिति सुमेधा अहमेव स्वयमिदं वदामि तुष्टं देवेभिरुतमानुषेभिः यं कामगे तन्तामुग्रं कृणोमि तं ब्रह्मानन्दं ऋषिं तं सुमेधा हरिः ॐ ओषधजः सकं समोषधजमोषधजः संवदन्ते वदन्ते समोषधजमोषधजः संवदन्ते
संवदन्ते वदन्ते सकं संवदन्ते सोमेन सोमेन वदन्ते सकं संवदन्ते सोमेन वदन्ते सोमेन सोमेन वदन्ते वदन्ते सोमेन सह सह सोमेन वदन्ते वदन्ते सोमेन सह सोमेन सह सह सोमेन सोमेन सह राज्ञा राज्ञा सह सोमेन सोमेन सह राज्ञा सह राज्ञा राज्ञा सह सह राज्ञा राज्ञेति राज्ञा यस्मै करोति करोति यस्मै यस्मै करोति ब्राह्मणो ब्राह्मणः करोति यस्मै यस्मै करोति ब्राह्मणः करोति ब्राह्मणो ब्राह्मणः करोति करोति ब्राह्मणस्तन्तं ब्राह्मणः करोति करोति ब्राह्मणस्तम् ब्राह्मणस्तन्तं ब्राह्मणो ब्राह्मणस्तकं राजन् राजन्तं ब्राह्मणो ब्राह्मणस्तकं राजन् तकं राजन् राजन्तन्तकं राजन् पारयामसि पारयामसि राजन्तन्तकं राजन् पारयामसि राजन् पारयामसि पारयामसि राजन् राजन् पारयामसि पारयामसीति पारयामसि चक्षुषो हेते मनसो हेते वाचो हेते ब्रह्मणो हेते यो माघायुरभिता सति तमग्ने मेन्यामेनिं कृणो यो मा चक्षुषा यो मनसा यो वाचा ब्रह्मणा घायुरभिता सति तयाग्ने त्वं मेन्या अमुममेनिं कृणो यत्किञ्चासो मनसा यच्च वाचा यज्ञैर्जुहोति यजुषा हविर्भिः तन्मृत्युर्निरृत्या संविधानः ॐ दस्मामृते शां वासोर्मन्दा नामान दासा देवीरभिष्टाजापो भवन्तु भीतये शय्यारभिश्रावन्तु हरिः ॐ देवसुपूजित जय जय लक्ष्मी श्री पद्मावती जय विजय लक्ष्मी श्री पद्मावती जय वरलक्ष्मी श्री पद्मावती जय महालक्ष्मी श्री पद्मावती
श्रीवर्धिनी श्रीपद्मावती धर्माधारिणी श्रीपद्मावती धैर्याकर्षिणी श्रीपद्मावती जय जय लक्ष्मी श्रीपद्मावती जय विजयलक्ष्मी श्रीपद्मावती जय वरलक्ष्मी श्रीपद्मावती जय महालक्ष्मी श्रीपद्मावती पद्मपूजिता श्रीपद्मावती पद्मनाभप्रिय श्रीपद्मावती पद्मसरोवरी श्रीपद्मावती पद्मासनस्थित श्रीपद्मावती जय जय लक्ष्मी श्रीपद्मावती जय विजयलक्ष्मी श्रीपद्मावती जय वरलक्ष्मी श्रीपद्मावती जय महालक्ष्मी श्रीपद्मावती पद्ममालधर श्रीपद्मावती पद्मालङ्कृत श्रीपद्मावती पद्महस्ता श्रीपद्मावती पद्मसुन्दरी श्रीपद्मावती जय जय लक्ष्मी श्रीपद्मावती जय विजयलक्ष्मी श्रीपद्मावती जय वरलक्ष्मी श्रीपद्मावती जय महालक्ष्मी श्रीपद्मावती पङ्कजवासिनी विना वेङ्कटेशं ननाथो ननाथः सदा वेङ्कटेशं स्मरामि स्मरामि हरे वेङ्कटेश प्रसीद प्रसीद प्रियं वेङ्कटेश प्रयच्छ प्रयच्छ